ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை காஃபுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குது. ட்ரை காஃப் நம்மளை தூங்கவே விடாது. ராத்திரி முழுசும் குத்தி குத்தி இருமல் வந்துகிட்டே இருக்கும். பகல்லையும் பேசும்போதும் இருமல் நம்மளை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குது. மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன், நெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் நல்லா ஒரு ஹாட் வாட்டரை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த தண்ணியை நம்ம ஒரு நாளைக்கு 2லேருந்து ஒரு 3 தடவை குடித்தோம்னா ட்ரை காஃபு இமீடியட்டாக கேட்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு நாளைக்கு 2-3 தடவை குடிச்சு பாருங்கள். நல்லா பலன் தெரியும்.